தமிழ்நாட்டில் நாகை, திருச்செங்கோடு, கோபி உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. அரக்கோணம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. புதுக்கோட்டை, அறந்தாங்கி, விராலிமலை ஆகிய பகுதிகளில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் சுற்றுப்பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளில் மாலையில் பெய்த மழை வெப்பத்தை தணித்தது. நாகை மாவட்டத்தில் நாகூர், திருமருகல், சிக்கல், கீழ்வேலூர், தேவூர், திருக்குவளை, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. தஞ்சாவூர், கும்பகோணம் ஆகிய இடங்களில் நேற்றிரவு மழை பெய்தது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே போடி கவுண்டன்பட்டி என்ற கிராமத்தில் கனமழை பெய்து கொண்டிருந்த போது மின்சார கம்பி அறுந்து சாலையில் விழுந்ததில் 3 ஆடுகள் மின்சாரம் தாக்கி பலியாகின.